இயற்கையை போற்றும் இன்ப பொங்கல் விழா இனிதே கொண்டாடப்பட்டிருக்கிறது. மதுரை இலக்கிய மன்றமும் மதுரை மாதர் முன்னேற்ற சங்கமும் இணைந்து இன்றைய நாள் வள்ளுவர் தினம் ஐயன் திருவள்ளுவரையும் கொண்டாடும் விதமாக அருமையாக பொங்கல் விழாவினை மாதர் முன்னேற்ற சங்க அரங்கத்திலே வைத்து அற்புதமாக குழந்தை செல்வங்களோடு குதூகலமாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த பொங்கல் விழாவிற்கு தலைமை தாங்கி பொங்கல் வைக்கும் நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு இந்த விழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற மாதர் முன்னேற்ற சங்கத்தினுடைய செயலாளர் எங்களை எல்லாம் வழிநடத்தக்கூடிய அம்மா சொர்ணா வேல்சங்கர் அவர்களை இந்த நேரத்தில் வருகை கிழக்கு பகுதியில் ஒரு அருமையான அமைப்பாக மாதர் முன்னேற்ற சங்கம் 60 ஆண்டுகளை கடந்து கம்பீரமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த மாதர் முன்னேற்ற சங்கத்தினுடைய நிழலில் இளைப்பாறுகின்ற பிள்ளைகளாக மதுரை இலக்கிய மன்றம் இங்கே வந்திருப்பது எங்களுக்கு மகிழ்ச்சியை தருகிறது. இந்த ஆண்டு பொங்கல் விழாவினை ஊரெங்கும் கொண்டாடி கொண்டிருக்கிற நேரத்திலேயே வைத்திருக்கிறோம். அடுத்த ஆண்டு ஒரு வாரம் தள்ளி இந்த பொங்கல் விழாவை வைத்தால் இந்த அரங்கமே நிறையக்கூடிய வண்ணம் நம்முடைய அதனை செய்து காட்டுவதற்கான உறுதியை இந்த நேரத்தில் ஏற்று நாம் கொண்டாடி இருக்கிற இந்த பொங்கல் கல்வி பொங்கலாக, இலக்கிய பொங்கலாக, இன்ப பொங்கலாக, தமிழ் பொங்கலாக, தை பொங்கலாக, மாட்டு பொங்கலாக, விவசாய நலன் காக்கும் பொங்கலாக, வணிகர்கள் நலன் காக்கும் பொங்கலாக, தொழிலாளர்கள் நலன் காக்கும் பொங்கலாக, மக்கள் எல்லோரும் செல்வ செழிப்போடு வாழுகின்ற பொங்கலாக இந்த 2026ஆம் ஆண்டு தை திருநாள் விளங்கட்டும் என இந்த நேரத்தில் சொல்லி வருகைக்கு சிறப்பித்திருக்கிற அனைத்து சான்றோர்கள் சிறுவர் முதல் பெரியவர் வரை சான்றோர்களாக திகழ்வதுதான் தமிழர்களுக்கான சிறப்பு. அப்படிப்பட்ட சான்றோர்கள் அத்துணை வேலைகள் இந்த நேரத்தில் பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், தை பொங்கல், பொங்கலோ பொங்கல், மாட்டு பொங்கல், பொங்கலோ பொங்கல், கல்வி பொங்கல், பொங்கலோ பொங்கல், இலக்கிய பொங்கல், பொங்கலோ பொங்கல், கவிஞர்களின் பொங்கல், பொங்கலோ பொங்கல், மாதர்களின் பொங்கல், பொங்கலோ பொங்கல், தமிழ் பொங்கல், பொங்கலோ பொங்கல், தை பொங்கல், பொங்கலோ பொங்கல், மதுரை இலக்கிய மன்ற பொங்கல், பொங்கலோ பொங்கல், மாதர் முன்னேற்ற சங்க பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கல் எல்லாத்துக்கும் கொடுத்து